Today is a very special day because this concert by Lalgudi Shri GJR Krishnan sir and Lalgudi Shrimati Vijayalakshmi ji is dedicated to my guru Sangeetha Bhushanam Shri V. Janakiravan sir. Every year in Maarga we dedicate one concert to the memory of my guru Shri V. Janakiravan sir, and the concluding day the concert is dedicated to the memory of Shri T.R. Subramaniam sir, another very great musician. My guru Shri Janakiravan sir was a very dedicated classical violinist. He was born in 1918. He started his music career at the age of 10 at the hands of the great guru Vadakkad Gopalakrishna Bhagavathar. After completing school education, he joined the music college of Annamalai University, from where he obtained the title of Sangeetha Bhushanam. He had his training from great people like Madurai Subramaniyar, Tiger Varadacharyar, Ponnaiya Thanjavur Ponnaiya Pillai, and Sathur Krishna Iyengar. And he was very good and very well recognized for his vocal prowess also. After serving for 10 years in the South, he came to Delhi station of All India Radio in 1950. And that is for the National Orchestra, which was very famous at that time, both in Delhi and in the Chennai All India Radio. During his 28 years of service in All India Radio, he played many solos and accompanied many famous musicians like Mudigonda Vengatramayyar, late Chittu Subramani Pillai, and others. He got was awarded many titles like Divya Nada Kushala Seva, Violin Vadya Jyoti, and many other coveted titles. He has trained many students in the art of violin playing and vocal music also. He had a very unique method of teaching. Nariya avarudaiya disciples vandu ulagam fulla nariya per pravalama vaasichirukka. To mention a few names, ipo inge nariya vaasichirukra Akkari Subbulakshmi, and US la Sandhya Srinath, KVS Vinay, ipo ipo nariya disciples, they are playing all over the world. Inga vaadhyar ku vande inga Janakiravan sir ku vande inda kachari romba special na sonne na Lalgudi sir, Lalgudi Janakiravan sir kitta romba oru affection. அவரை பற்றி நிறைய சொல்லிகிட்டே இருப்பார் எங்கள் வாத்தியார், எஸ்பெஷலி அவருடைய வாசிக்கிற ஸ்டைல்ஸ் பற்றி பல விஷயங்கள் பாடுறா எப்படி இருக்குப்பார் அப்படி சில இதெல்லாம் கேட்குறச்ச ரொம்ப அதை பற்றி சொல்லிகிட்டே இருப்பார். இன்ஃபேக்ட் ஐ திங்க் 1981 அந்த டைம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அப்போ வந்து லால்குடி ஜெயராமன் சார், கிருஷ்ணன் சார் வந்திருந்தார். அப்போது ஒரு அவ வந்து வெள்ளூர் ராமபுதிரன் சார், இப்போ வந்து ஒரு யூஎஸ் ஐ திங்க் ஜெர்மனி டூர் ஒன்று முடிச்சுட்டு அப்போது தேவர் ரிட்டர்னிங் டு இந்தியா. அப்போது டெல்லியில் எங்கள் வாத்தியார் வந்து சாரை கூப்பிட்டு, லால்குடி சார் கிருஷ்ணன் சார்லாம் அப்போது அவ கூப்பிட்டு ஒரு ஒரு ஃபெலிசிட்டேஷன் மாதிரி பண்ணி, நான் கூட அந்த இதில் அப்போது இஸ் வெரி ஸ்மால், அப்போது ஒரு சின்ன ஒரு இது மாதிரி வாசித்து ஆசீர்வாதம் பண்ணார் லால்குடி ஜெயராமன் சார் அப்போது. ஸோ அது மாதிரி இன்றைக்கி வந்து அவர் இன்றைக்கி எங்களுக்கு இந்த கச்சேரி அவர் வாசிக்கிறது, இட் இஸ் வெரி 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 ஸ்பெஷல். அதை நான் வந்து அவர்கிட்ட இது மாதிரி கேட்டுட்டேன், இந்த மாதிரி இன்றைக்கி நாங்கள் நினச்சிட்டுருக்கோம், இங்கே வாத்தியார் பேரில் டெடிக்கேஷன், நீங்கள் வந்து எங்கள் வந்து வாசிக்கணும் அப்படின்னு சொன்னோன்னே உடனே அவர் வந்து ஒத்துண்டு. அதே மாதிரி நாங்கள்லாம் வந்து நீட்லெஸ் டு சே வி ஆர் ஆல் த யுவர் ஃபேன்ஸ். நாங்கள் அவர் இட்ஸ் ஆல் அவர் ஸ்டூடெண்ட்ஸ் இன் மார்கா, அண்ட் வி ஆர் ஸோ ஹாப்பி தட் யூ ஆர் ஹியர் டுடே to play for us. Romba santosham. Unnor vishayam undu na ore ava namba GJR Krishnan sir pathi Vijayalakshmi ji pathi naane sollanumna pala vishayangal. Of course he is a very they are world renowned musicians. They don't need any introduction for any audience all over the world. But enna na ipo samibathla oru vishayam na gonichen. அவர் வந்து லால்குடி சார் பேரில் ஒரு லால்குடி ட்ரஸ்ட்னு ஒன்று அவர் நடத்தின்னு இருக்கா. அதில் என்னென்னா இப்போது இட்ஸ் எ வெரி ரேர் திங்
அதாவது சர்வீஸ் டு மியூசிக் அப்படின்னு சொல்கிறோம். அதில் அவர் என்ன பண்ணிட்டுருக்காருன்னா, இப்போ வயலின் இன்ஸ்ட்ருமெண்ட் இருக்குது, இந்த வயலின் இன்ஸ்ட்ருமெண்ட்டு எல்லோரும் கச்சேரி வாசிச்சுட்டு இருக்கோம். பட் இது வயலினில் ஏதாவது ரிப்பேர் ஏதாவது சரி பண்ணலை, சரி பண்ணணும், மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னா இந்த ஊரில் வந்து இந்தியாவில் வந்து அதை பண்ணுறதுங்கிறது ரொம்ப ஒரு சமசாத்தியமான காரியம், ரொம்ப கஷ்டம். அதுவும் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் எல்லாம் வந்து இந்த ஃபாரின் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸு, அது ஹேண்டில் பண்ணுறது ரொம்ப ஒரு கஷ்டமான விஷயம். ஸோ எப்படி என்ன பண்ணுறது, இப்போ ஏதாவது வயலின் சரியில்லை அப்படின்னா இப்போ ஒவ்வொரு தடவையும் அமெரிக்காவுக்கோ யூரோப்புக்கோ போய் பண்ணிட்டு இருக்க முடியாது. அது என்ன பண்ணுறது அப்படின்னு யோசிக்கிறச்ச அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, ஒரு ஐ திங்க் 3 to 4 இயர்ஸாக அவர் ட்ரஸ்ட்டில் ஜான் விம்மர் இல்லையா, ஜேம்ஸ் விம்மர் அப்படின்னு அவர் ரொம்ப ஒரு ஃபேமஸ் வயலின் மேக்கர், அவர் அமெரிக்காவில் வந்து இருக்கார். அவர் அவர்கிட்டலாம் வந்து நம்ம அங்கெல்லாம் ஜஸ்ட் அவளை பார்க்கக்கூட முடியாது, இட்ஸ் வெரி டஃப் டு அப்ரோச் தெம் அண்ட் டாக் வித் தெம். வயலின்லாம் எடுத்துகிட்டு போய் அவள்கிட்டலாம் காட்டவே முடியாது, அவ்வளோ ஒரு பிஸி பீப்புள். அவரை வந்து இங்கே கூப்பிட்டு இங்கே இருக்கிற லோக்கல் டெக்னீஷியன்ஸுக்கு அந்த ஆர்ட் ஆஃப் வயலின் மெயின்டெனன்ஸ் ரிப்பேர் இதை வந்து சொல்லி கொடுத்துருக்க வச்சுருக்கார். இங்கே இருக்கிற லோக்கல் ரிப்பேர் பண்ணுறவா, அது எவ்வளோ பெரிய விஷயம். இது மாதிரி யாரும் நினச்சி கூட பார்க்க முடியாது. நம்ம கச்சேரி பண்ணிகிட்டு இருக்கோம், எல்லாம் போயிட்டுருக்கோம், இந்த மாதிரி ஒரு ரியல் சர்வீஸ் டு மியூசிக் டு த காஸ் ஆஃப் வயலின் அந்த மாதிரிலாம் பண்ணியிருக்கார், நிறைய பண்ணிட்டுருக்கார். அதே மாதிரி வயலின் வைபவம் அப்படின்னு ஒரு ஃபெஸ்டிவல் நடத்திட்டுருக்காவா. ஸோ இது மாதிரி சொல்லிகிட்டே போகலாம், ரியல் சர்வீஸ் டு த காஸ் ஆஃப் மியூசிக் அண்ட் எஸ்பெஷலி வயலின். இவா வந்து இன்றைக்கி நம்ம மார்காவில் வந்து வாசிக்கிறது, வி ஆர் ரியலி வெரி ஃபார்ச்சுனேட், ஐ எம் ரியலி வெரி தேங்க்ஃபுல் டு தெம். அதுவும் எங்கள் வாத்தியாரோட ஒரு டெடிக்கேஷன் அப்படிங்கிற கச்சேரியில் வாசிக்கிறா, ரியலி ரியலி வெரி வெரி ஹாப்பி. அண்ட் அதே மாதிரி நம்ம வித்வான் ஸ்ரீ தஞ்சாவூர் முருகபூபதி சார் இன்றைக்கி வாசிக்கிறது ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இ பர்சனலி எ வெரி வெரி க்ளோஸ் ஃப்ரெண்ட் ஆஃப் மைண்ட். அவர் இன்றைக்கி வந்து சொன்ன உடனே அவர் வந்து உடனே ஒத்துண்டி நிற்கிறார். வெரி வெரி வெல் நோன் ஆர்டிஸ்ட், ஐ டோன்ட் நீட் டு இன்ட்ரடியூஸ் ஹிம், இஸ் வெல் நோன் ஆல் ஓவர் த வேர்ல்ட், ஹி பிளேஸ் ஃபார் ஆல் டிஸ்டிங்விஷ்ட் மியூசிஷியன்ஸ். அவர் இன்றைக்கி வாசிக்கிறது வெரி வெரி ஹாப்பி. அதே மாதிரி ஆலத்தூர் ராஜகணேஷ் வாசிக்கிறார், பெரிய பரம்பரையை சேர்ந்தவர் அவர். அவர் இன்றைக்கி வந்து வாசிக்கிறது வி ஆர் ஆல் வெரி ஹாப்பி, அண்ட் ஐ ரியலி தேங்க் தம் வெரி மச் ஃபார் ஹேவிங் அக்செப்டட் டு கம் அண்ட் ப்ளே டுடே. நீங்கள் எல்லாம் இருந்து கச்சேரியெல்லாம் ரசித்து கேட்க போகிறீர்கள், எல்லாருக்கும் என்னுடைய நமஸ்காரங்கள், தேங்க்யூ.
தியாகராஜஸ் கம்போசிஷன் சீதம்மா மாயம்மா இன் வசந்தா ராகம் ரூபகதாளம். Thank you.
Kalangade Maname, Koti Shreyas composition in Ragavardhani Satwadita. Thank you.
Mm-hmm.
Kamboji, Tyagaraja's composition, Majaniki Chettabettaka, set to Adithal. Thank you.
ரமணன் இன் காப்பி செட்டுவாதித்தாளம். பாரதியார்ஸ் காம்போசிஷன் காக்கை சிறகினிலே இன் ராக மாளிகை.
Swathi Thirunal's composition, Ramachandra Prabhu, in Sindhubairu. Conclude the concert with a composition, Ethillana in the Raga Beam Plus, a composition of my guru, set to Aditaro.
Thank you very much, Sri Lalgudi GJR Krishnan sir and Srimati Vijayalakshmi ji sir for such a wonderful concert. We have been soaked in melody for these 2 hours and thoroughly enjoyed it. And thank you very much for making our third day of Maarga festival a grand success. And thank you for playing and the dedication concert for my Guru Sri Janakiraman sir and having readily accepted our invitation to come and perform here. We are really grateful to you. And thank you, Sri Murugabhoopathy ji and Sri Alathur Rajaganesh ji. Thank you, Rajaganesh ji. And my student Shankar, thank you very much for helping on the Nampura. Thank you. Welcome, and I'd like to invite you again for tomorrow's program of Maarga, where a lot of brilliant youngsters are singing from the morning. It starts at 8 a.m. tomorrow. Do come for all the concerts and the evening concert also. Thank you, and good night.